வணக்கம், நான் உங்கள் பட்ஜெட் ஃபேமிலி மேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியாவின் நயாகரான்னு எல்லாரால் அழைக்கப்படுற அதிரப்பள்ளி வாட்டர்ஃபால்ஸ்க்கு குடும்பத்தோட குறைவான செலவில் எப்படி சென்னையிலேருந்து போகலான்றத விளக்கமாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு உலக மக்களால் அன்போடு அழைக்கப்படுற இயற்கை எழில் கொஞ்சம் கேரளாவில் தாங்க இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸோட அமைப்பை பற்றி பார்த்தீங்கன்னா, சாலக்குடின்ற ஒரு காட்டாறு முழுவதுமாக ஒரு பள்ளத்தாக்கில் பாயிற மாதிரி இருக்குங்க. இவ்வளோ அகலமான வாட்டர் ஃபால்ஸை இந்தியாவில் வேறு எங்கேயும் நம்மளால் பார்க்க முடியாதுங்க. அதனால தாங்க இது இந்தியாவின் நயகரான்னு அழைக்கிறாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸில் நிறைய படங்கள் எடுத்துகிட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா, டைரக்டர் மணிரத்னம் சாரோட ராவணன் ப்ளஸ் ராஜமௌலி சாரோட பாகுபலி, இந்த படத்தெல்லாம் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இந்த படத்தை பார்த்து தான் தமிழ்நாடு பக்கத்தில் இவ்வளோ ஒரு அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தாங்க இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னா, கேரள மாநிலத்தில் திரிசூர் மாவட்டத்தில் அதிரப்பள்ளின்ற ஏரியாவில் இருக்கிறதால இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்னு கூப்பிட்றாங்க. இதுக்கு நியராக இருக்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து சாலக்குடி. அதே மாதிரி அங்கமாலிலேருந்து வரலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தான் வித்தியாசம் வரும். சாலக்குடியிலேருந்து ஒரு 32 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த ட்ரிப்பை நீங்கள் வந்து 2 விதமாக பிளான் பண்ணலாம். ஆப்ஷன் 1 வந்து நீங்கள் வீக்கெண்டு 1 டே ட்ரிப்பாக பிளான் பண்ணி சென்னை சென்ட்ரலில் சாலக்குடி இல்லைன்னா அங்கமாலிக்கு ட்ரெயின் மூலமாக வரலாம். அங்கேருந்து காரோ இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸோ ஏறி அதிரப்பள்ளி போயிடலாம். இல்லை நீங்கள் மல்டிபிள் ட்ரிப்பாகவும் பிளான் பண்ணலாம். மூணாறு, ஆலப்பே, வால்பாறை, கொச்சி இதெல்லாம் வந்து அதிரப்பள்ளிக்கு ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ட்ரிப் பிளான் பண்ணும்போது கூடவே இதையும் சேர்த்து பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் மல்டிபிள் ட்ரிப் பிளான் பண்ணும்போது அதிரப்பள்ளிக்காக 1 டே ஒதுக்கி தாங்க ஆகணும். ஏன்னா அதிரப்பள்ளி போகிற வழியிலேயே 2-3 சுற்றி பார்க்குற இடங்கள் இருக்குங்க. அதில் குறிப்பாக சொல்லப்போனால், சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷன் 18வது கிலோமீட்டரில் அதிரப்பள்ளி போகிற வழியில் ஒரு பட்டர்ஃப்ளை பார்க்குன்னு ஒரு பார்க் இருக்குங்க. அந்த பார்க்கு பக்கத்துலேயே லேயிங் பிரிட்ஜுன்னு ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க. அந்த பிரிட்ஜ் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம ஃபாரினில் இருக்க பிரிட்ஜ் மாதிரியே இருக்குங்க. இந்த சாலக்குடி ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்காக அந்த பிரிட்ஜை போட்டிருக்காங்க. அந்த பிரிட்ஜு அவ்வளோ அழகுங்க. அதை மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அந்த பட்டர்ஃப்ளை பார்க்லேயும் குழந்தைங்க விளாட்ற மாதிரி சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சு நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அதையும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த அதிரப்பள்ளி நோக்கி போக வேண்டியதாங்க. அதிரப்பள்ளி போகிற வழியில் 2 பக்கமும் அப்படி பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருக்குங்க. அது குறிப்பாக ஒரு இடத்த பற்றி சொல்ல போனோன்னா, இந்த பாம் கார்டன், அதாங்க நம்ம பாமாயில் தயாரிக்கிற மரம் இருக்கிற கார்டனுங்க. அதுவும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதிரப்பள்ளியை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ரோட் சைட்லேயே இன்னொரு அழகான அருவி வருங்க. அதாங்க சாப்பா வாட்டர் ஃபால்ஸுங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸில் நம்மளால் இறங்கியெல்லாம் குளிக்க முடியாதுங்க. ஒன்லி ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வியூ பார்த்துக்கலாம். வியூ வந்து ரோடு பக்கமாக அந்த வாட்டர் ஃபால்ஸ் பாயறதால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியுங்க. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஜேர்னியில் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வந்துடுங்க. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸில் நீங்கள் என்ட்ரன்ஸ் வந்து 40 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படி கோவிட் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்கள் உள்ளே நடந்து போக வேண்டியதாங்க. உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து போனால் அந்த ஃபால்ஸோட மேல் மட்டத்துக்கு போகலாங்க. நீங்கள் வந்து நடந்து போகிற பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்து போங்க. நீங்கள் மேல்மட்ட ஃபால்ஸ் போனீங்கன்னா அது பார்க்குறதுக்கு ஃபால்ஸ் மாதிரியே தெரியாதுங்க. ஒரு ஆறு நீளமாக பாயிற மாதிரி இருக்குங்க. எனக்கு தண்ணியை பார்த்தா கால் நிற்காதுங்க. ஸோ அதில் ஓடி போய் ஒரு குளியலை போட்டுட்டாங்க. அந்த ஆற்றோட எண்டு தாங்க அந்த மொத்த கம்ப்ளீட்டாரும் ஒரு 80 அடி பள்ளத்தாக்கில் விழுறதாங்க இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ். அது விழுற சவுண்டு, இறைச்சல் சவுண்டே வந்து நம்ம காதை கிளிக்குங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. நம்ம மேல்மட்ட ஆற்றுல குளிச்சுட்டு அப்படி கீழே அந்த ஃபால்ஸ் வியூவை பார்க்குறதுக்கு கீழே கிளம்பிடலாங்க. கீழே போகிற வழி இன்னும் ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து போங்க. கீழே ஒரு 0.5 கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸோட மொத்த வியூ நம்மளுக்கு தெரிய வருங்க. அதிரப்பள்ளி ஃபால்ஸில் வந்து நம்மளால் இறங்கி குளிக்க முடியாது. ஏன்னா வந்து ஃபால்ஸ் ரொம்ப ஹைட்லேருந்து கீழே விழுறதால அங்கே குளிக்கிறதுக்கு அலோடு இல்லை. ஆனால் அந்த ஃபால்ஸ்லேருந்து சில்லுன்னு வர சாரல் மலையில் நிறைய சுகமே தனிங்க. அதுக்காகவே அங்கே நீங்கள் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினைப்பீங்க. அங்கே ஒரு 2 ஹவர் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டன் சென்னை போகிறதுக்காக நம்ம சாலக்குடியோ இல்லை அங்கமாலி ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கோ கிளம்ப வேண்டியதாங்க. இவ்வளோ அழகான ரம்யமான ஃபால்ஸோட இன்னொரு கோரமுகம் வந்து மழை காலத்தில் பார்க்கலாங்க. மழை காலத்தில் இதில் உண்மையான அசுர பலத்தை பார்த்து யாராக இருந்தாலும் பயந்து போயிடுவாங்க. ஏன்னா வந்து மொத்த காட்டாற்று வெள்ளமும் அட் எ டைமில் கீழே விழுறதால அங்கேருந்து கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டருக்கு இதோட சத்தம் கேட்குங்க.
அந்த இடம் ஃபுல்லாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இதோட சாரல் தெரிக்கிற அளவுக்கு இதோட பலம் அதிகங்க. இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வந்து அங்கே சுற்றி இருக்க எல்லா இடத்தையும் வெள்ளக்காடாக்கிடுங்க. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வந்து காட்டுக்கு இன்டீரியலாக இருக்கிறதால இந்த ஃபால்ஸில் வெள்ளப்பெருக்கு வர்றதால ரோடுக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. ஆனால் மெயின் ரோட்டில் இருக்க சார்பா வாட்டர் ஃபால்ஸ் வெள்ளப்பெருக்கு வரதால இந்த ரோடு கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடுங்க. ஸோ எக்காரணம் கொண்டும் ரெய்னி சீசன் டைமில் வந்து அதிரப்பள்ளி யாரும் பிளான் பண்ணாதீங்க. நல்லா வின்டர் சீசனில் தண்ணி வர டைமாக பார்த்து ஜாலியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அடுத்து இந்த ட்ரிப்புக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகுன்றதை கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இந்த ட்ரிப்பு டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து சாலக்குடி போகிறதுக்கு ஒரு 395 ரூபாவும், சாலக்குடியிலேருந்து ரிட்டன் சென்னை சென்ட்ரல் வரதுக்கு ஒரு 395 ரூபாவும், நீங்கள் கார் ரெண்ட் எடுத்திங்கன்னா 2400 ரூபாவும், அப்புறம் வந்து அதிரப்பள்ளி என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 40 ரூபா ஆகுங்க. அப்புறம் சாப்பாடு மற்றும் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அது அடிஷ்னல் ஆகுங்க. இவ்வளோ தாங்க செலவு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பட்ஜெட் ஃபேமிலி மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.